என்னடா அவன் எங்கே நடந்து போயிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்திருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு பார்சல் வந்திருக்கு. ஸோ அது வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். வந்தோடனே பார்த்தீங்கன்னா கரெக்டாக பஸ் வந்துச்சு. அவர்கிட்ட போனோடனே நான் இந்த மாதிரி வாலாஜாலேருந்து புறா குத்து அனுப்புறாங்களான்னு சொன்னோன்னே அவர் எடுத்து கொடுத்துட்டாரு. நம்மளும் அது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எப்பயும் போல் குடுன்னு ஆர்வம் தாங்க முடியாமல் படிக்கட்டில் வேகமாக போயிட்டு எடுத்துன்னு போய் ரூமில் வச்சுட்டோடனே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எப்படி பத்துனுங்கிறா பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளும் அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்ன புறா வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி புறா தான் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்திரி ஒரு பேர், ஆஸ்திரேலியன் ஒரு பேர், ஷார்ட்டின் ஒரு பேர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாம் பாருங்கள் ஆஸ்திரேலியனோட புட் குவாலிட்டிலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாமே டாப் குவாலிட்டி பூரா தான். அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சைரஸ் பக்கத்தில் உட்கார ஸ்டில் எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோரி போட யூஸ் ஆகணும் வச்சிட்டோம். சரி நெக்ஸ்ட் வீடியோ பாய்.